அஞ்சல் 6மா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முதல் காண்டத்துல 5வது சாப்டர்ல 6வது ஸ்லோகம். 3 இல்ல 6. ஓகே பிரபுஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம முதல்ல ப்ரேயர் வச்சு ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். என்னன்னா அந்த லைவ் ஸ்ட்ரீம் வந்து சரியா போக மாட்டேங்குது. ஸோ ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம ப்ரேயர்ஸ் வச்சு ஆரம்பிச்சிடலாம் இன்னைக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. நாராயண நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வாசம் ததோ ஜெயம் உதரியேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामी इति नामिनि. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா வணக்கங்கள். ஸோ நம்ம இன்னைக்கு பாகவத்தில் முதல் கண்டத்தில் 5வது சாப்டரில் 6வது ஸ்லோகம் பார்க்கோம். ஓகே, ஸோ நம்ம இந்த 5வது சாப்டரில் எதை பற்றி பேசிட்டு இருக்கோம்னு சொல்ல முடியுமா யாராச்சும்? சாப்டர் 1 முடிஞ்சிச்சுல, எனக்கு சாப்டர் 2 தானே. இன்னைக்கு சாப்டர் 5 மாதாஜி, சாப்டர் 5. ஸோ சாப்டர் 5 டாபிக் வியாசருக்கு தான் எழுதிய நூல்ல திருப்தி இல்ல, மகிழ்ச்சி இல்ல. அவருக்கு ஏதோ விதமான மனசுல சஞ்சலம் இருந்துகிட்டே இருந்தது. இது என்ன காரணம் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு இருக்கும்போது நாரதர் அவருக்கு உபதேசம் பண்றதுதான் இந்த 5வது சாப்டருடைய கண்டென்ட். ஹரிபோல். தேங்க்யூ மாதாஜி. ஸோ நம்ம இந்த 4வது சாப்டர் முடியும் போது என்ன அவர் மனசுல தோணுது, வியாசதேவர் மனசுல ஏதோ ஒரு அவருக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறது. அதிருப்தி எதனால அவருக்கு கொஞ்சம் மனசுல புரியுது. என்ன அது, ஓகே நான் புராணங்கள் வேதங்களை ஏற்றி இருக்கிறேன், அதே மாதிரி புராணங்கள் உபனிஷத்து எல்லாம் எழுதியிருந்தாலும் கூட இருந்தாலும் நான் பகவானின் கிருஷ்ணரை பற்றி போதுமான அளவுக்கு நான் அவரை குளோரிஃபை பண்ணல அப்படின்ட்டு அவருக்கு மனசுல ஒரு தோன்றுதல் உண்டு. அப்படி இருக்கிற டைம்ல தான் அவருடைய ஆசிரமத்துக்கு யார் வரா? நாரதர் முனி வராரு. நாரதர் முனி அப்போ அவர்கிட்ட அந்த உரையாடல் நடக்குது. இதை நம்ம 4th சாப்டர்ல அது முடிச்சது. அப்படி 5th சாப்டர்ல தான் மாதாஜி சொன்ன மாதிரி நாரதர் முனி அவருக்கு உபதேசம் பண்றாரு வியாசதேவருக்கு. ஸோ எடுத்த உடனே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. பௌதிக உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு புரியும்படியா பகவானை நோக்கி முக்குணங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க
நோக்கி போனதுக்காக எப்படின்றது ஃபியூச்சர்ல நினைச்சு பார்த்தா ராதே கிருஷ்ணா. ஆமாம். ஸோ அப்படி இருக்கும்போது அது வியாசதேவர் என்ன பண்றாரு, அவர் உபதேசம் வியாசதேவருக்கு உபதேசம் கொடுக்க ஆரம்பிக்கிறார் நாரதர். ஸோ பார்த்தீங்கன்னா பெரிய முனிவர்கள் பெரிய குருக்கள் எடுத்த உடனே அப்படியே டக்குன்னு உபதேசம் அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. அதற்கு முன்னாடி அவருடைய டிசைபிள்ஸ், தட் இஸ் அவருடைய சீடர்களை பற்றி அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டு அவர்களை ஃபர்ஸ்ட் குளோரிஃபை பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு சீடன் ஒரு உபதேசம் பெறறதுக்கு வேண்டிய தகுதி உண்டா இல்லையா அப்படின்ட்டு முதற்கண் அவங்க அசர்டன் பண்ணுவாங்க. தகுதி இல்லாதவர்கள்கிட்ட குருக்கள் ஒரு விதத்திலும் ஒரு காலம் அவங்க உபதேசம் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த தகுதி உள்ளவர்களுக்கு தான் அந்த உபதேசம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு தகுதிக்கு ஏற்பதான் அந்த உபதேசமும் கொடுப்பாங்க. ஸோ அந்த தகுதி இருக்கா அப்படின்ட்டு நாரதர் வியாசதேவரை பற்றி முதல்ல அந்த தகுதி என்ன அப்படின்றவர் நமக்கு எடுத்துரைக்கிறார். என்ன தகுதி வியாசர்கிட்ட இருக்கு? வியாசருடைய தகுதி என்ன சொல்ல முடியுமா 1-2 வார்த்தையில? வியாசர் பிறவியிலே எல்லையற்ற அறிவு படைத்தவர். எல்லையற்ற அறிவு படைத்தவர். கரெக்ட். அது மட்டும் இல்லாம அவர் பகவானுடைய கிரந்த அவதாரம். வேதங்கள் எல்லாமே வேதங்கள்ல கூறப்பட்டிருக்கிற அத்தனை கருத்துக்களும் அவருக்கு நல்லாவே தெரியும். நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் பகவான் கிரந்த அவதாரம், பகவானுடைய அவதாரம். ஆமா. ஸோ அந்த மாதிரி நிலை. ஓகே. ஸோ அவர் அப்படிப்பட்டவர் அப்படின்ட்டு அவரை புகழ்ந்துட்டு அப்புறம் வியாசதேவருடைய அந்த டவுட்ஸ் இல்லையா, அந்த மனசுல தோன்றிய அந்த டவுட்ஸை பத்தி அட்ரஸ் பண்ணுவார். ஸோ அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நான் இந்த ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். நம்ம அந்த இதை பற்றி பார்க்கலாம், ஸ்லோகத்தை பற்றி படிக்கலாம். ஒரே மினிட்டு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸ்க்ரீன் தெரியுது இல்லையா? தெரியுது பிரபுஜி. ஓகே. யாரு படிக்கிறீங்க ஸ்லோகத்தை இன்னைக்கு? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன் பிரபுஜி. ஸ்லோகம் 6. ஓகே மாதாஜி. பதா மாதாஜி, இன்னைக்கு விஜயகுமாரி மாதாஜி ஃபர்ஸ்ட். நான் போன வாட்டி நீங்க படிச்சீங்க இல்லையா, இன்னைக்கு விஜயகுமாரி மாதாஜி படிக்கட்டும். ஓகே. பவை பவான் வேத சமஸ்த குயம் உபாசிதோ யத் புருஷ புராணக பரவரச்சோ மனசைவ விஸ்வம் ஸ்ருஜதி அவதி அந்தி குணைர் அசங்கக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பும் படிச்சிருங்க மாதாஜி. எஸ் பிரபுஜி. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. என் பிரபுவே, ஜட உடலை படைத்து அதை அழிப்பவரும் ஆன்மீக உலகை பராமரிப்பவரும் ஜட இயற்கையின் முக்குணங்களை கடந்தவருமான மூல முழுமுதற் கடவுளை தாங்கள் வழிபடுவதால் மனித அறிவுக்கு எட்டாத அனைத்தையும் தாங்கள் அறிவித்திருக்கிறீர். தாங்கள் அறிந்திருக்கிறீர். இது யாரு சொல்றது? எனவே பிரபுவே, ஜட உலகை படைத்து அதை அழிப்பவரும் ஆன்மீக உலகை பராமரிப்பவரும் ஜட இயற்கையின் முக்குணங்களை கடந்தவருமான முதற் கடவுளை தாங்கள் வழிபடுவதால் மனித அறிவுக்கு எட்டாத அனைத்தையும் தாங்கள் அறிந்திருக்கிறீர் அப்படின்ட்டு. ஸோ இது யாரு சொல்றது? வியாசர் நாரதர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஓகே ஓகே. இப்போ இது அப்படியே நம்ம 5வது இது பார்த்தோம். நம்ம நேற்று நீங்க பார்த்தீங்க. என்ன சொல்றாரு வியாசதேவர் கூறினார், என்னை பற்றி தாங்கள் கூறியவை அனைத்தும் முற்றிலும் உண்மை. இருப்பினும் எனக்கு சமாதானம் ஏற்படவில்லை. சுயமாக பிறந்த அப்படின்னா பௌதிக தாய் தந்தையர்
இல்லாத ஒருவரின், தட் இஸ் பிரம்மா ஸ்வயம் இல்லையா, பிரம்மா புத்திரராக தாங்கள் இருப்பதால் எல்லையற்ற அறிவு படைத்தவராகவும் இருக்கிறீர். ஆகவே எனது அதிருப்திக்குரிய மூல காரணத்தை பற்றி உம்மிடம் இருந்து கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்ட்டு அவரு போன செக்ஷன்ல சொன்னார். அதனால கண்டினியூ பண்றார் இல்லையா வியாசர். எனவே என் பிரபுவே, ஜட உலகத்தை படைத்து அதை அழிப்பவரும் ஆன்மீக உலகை பராமரிப்பவரும் ஜட இயற்கையின் முக்குணங்களை கடந்து வருமான முழுவதற் கடவுளை தாங்கள் வழிபடுவதால் மனித அறிவுக்கு எட்டாத அனைத்தையும் தாங்கள் அறிந்திருக்கிறீர் அப்படின்ட்டு அவர் சொல்றார். தட் இஸ் பகவானை பற்றி முழுமையாக அறிந்துள்ளவர் நாரதர் அப்படின்ட்டு நமக்கு இதுல இருந்து தெரியுது. ஓகே, பொருளரை யார் படிக்கிறீங்க? நான் படிக்கட்டுமா பிரபுஜி? படிங்க மாதாஜி. பொருளுரை. பகவத் தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ள ஒருவர் எல்லா அறிவுக்கும் அடையாளமாக விளங்குகிறார். பக்தி தொண்டில் பூர்ணத்துவத்தை அடைந்துள்ள அத்தகைய பகவத் பக்தர் ஒருவர் முழுமுதற் கடவுளின் தகுதிகளை பூரணமாக பெற்றவர் ஆவார். இவ்வாறு இருக்க அவரிடம் உள்ள தெய்வீகமான ஐஸ்வர்யங்களில் மிகச்சிறிய பாகத்தை மட்டுமே யோகத்தின் அஷ்ட சித்திகள் கொண்டுள்ளன. ஒவ்வொரு தனி நபரும் அடைய பாடுபடுவதும் ஆன்மீக பூரணத்துவத்தை பெற்றிருந்த நாரதரை போன்ற ஒரு பக்தரால் அற்புதமாக செயல்பட முடியும். ஸ்ரீல நாரதர் முழுமுதற் கடவுளுக்கு சமமானவர் அல்ல என்ற போதிலும் அவர் முழுமையான பூரணத்துவம் பெற்ற ஒரு ஜீவராசி ஆவார். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பல கருத்துக்கள் இந்த சின்ன ஒரு ஸ்லோகத்தில் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஒன்று பகவானுடைய நிலை. பகவானுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தா இதில் கிளியரா நாரதர் முழுமுதற் கடவுளுக்கு சமமானவர் அல்ல என்ற போதிலும் அவர் முழுமையான பூர்ணத்துவம் பெற்ற ஒரு ஜீவராசி. நாரதர் ஒரு ஜீவராசின்னு நமக்கு தெரியுது. அதே மாதிரி முழுமுதற் கடவுளுக்கு யாரும் சமமானவர்களும் கிடையாது, அவரை மிஞ்சினவர்கள் யாரும் கிடையாது. இது இந்த லாஸ்ட் சென்டென்ஸ்ல இருந்தே நமக்கு தெரியுது இல்லையா. ஆனால் நாரதருடைய ஸ்தானம் என்ன? எல்லாம் தெரிந்தவர். எல்லாம் தெரிந்தவர் அப்படின்னா என்ன? பகவானை பற்றியும் நன்றாக தெரிந்தவர். ஸோ பகவானின் நிலை என்ன? இதுல நம்ம பார்க்க வேண்டியது பகவானின் நிலை என்ன அப்படின்ட்டு அது நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கணும். இல்லை, பகவானின் நிலை அப்படின்னு சொல்லும்போது அவர் தான் இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் எல்லா உயிரினங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பரமாத்மாவும் அவர் வீற்றிருக்கின்றார். ஸோ அவருடைய இந்த அந்தரங்க சக்தியும் பகிரங்க சக்தியும் வழியாக எல்லாம் இந்த அண்டங்களையும் சரி, இந்த உயிர்வாழிகளையும் சரி, எல்லாவற்றையும் தெரிந்திருக்கிறார். ஸோ இந்த அந்தரங்க சக்தி பகிரங்க சக்தி எல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா அதுவும் பகவானிலிருந்து தான் தோன்றி இருக்கிறது. ஸோ அதனாலதான் வியாசர் என்ன சொல்றாரு, பகவானுக்கு நமக்கு எடுத்துரைக்கிறார். நம்ம அப்போ படிச்ச மாதிரி பகவானுக்கு நிகராகவும் யாரும் இல்லை, பகவானுக்கு மிஞ்சி யாரும் கிடையாது. பிகாஸ் இந்த ஆற்றல் வேற யாருக்கும் இந்த மாதிரி ஒரு ஆற்றல் இருக்காது இல்லையா. ஸோ எல்லாமே பகவானிலிருந்து தான் தோன்றி இருக்கிறது அப்படின்ட்டு கிளியரா அவர் சொல்றாரு. அதே மாதிரி பகவானுடைய அந்த ஆற்றலை பத்தியும் இங்க இந்த ஸ்லோகத்தில் டச் பண்றார். முன்னாடி பார்த்த மாதிரி நாரத முனி வியாசர் நாரதர் முனியுடைய ஸ்டேட்டஸ் சொல்றாரு. அப்புறம் நாரதர் முனி இந்த சாவை பவான் வேத சமஸ்த குஹ்யம், வியாசர் அனைத்து வேத அறிவையும் பெற்றிருக்கிறவர் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் எப்படி பரம்பரை இல்ல சீட பரம்பரை வழியாக அவர் பெற்று பகவான் கிரந்த அவதாரமா இருந்தால் கூட இந்த முறைகளை அவர் அவதரிக்கும் போது ஒரு காலம் புறக்கணித்தது கிடையாது. ஸோ பரம்பரை வழியாக அவருக்கு வியாசருக்கு அறிவு பெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாத அனைத்து வேதங்களையும் அவர்தான் எழுதியுள்ளார். அவர் வேதங்கள் மட்டுமில்ல, உபனிஷத்து இதெல்லாம் பிறப்பித்தவர் யாரு? வியாசர் இல்லையா. ஸோ வியாசர்கிட்ட நமக்கு இதெல்லாம் அளிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா இந்த பகவானிடம் தான் நமக்கு அளிக்கப்பட்டுள்ளது, அந்த நிலையில் இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போதும் அவர் திருப்திப்படவில்லை. அதுதான் முக்கியமான பாடம். ஸோ பகவானே ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் தேவையாக இருக்கிறத அவர் நமக்கு அளித்திருக்கிறார்.
ஸோ மக்கள் பகவானுடைய மெயின் குறிக்கோள் என்ன? மக்கள் வந்து தட் இஸ் அவருக்கு இந்த அறிவுள்ளவர்களாக திகழ வேண்டும். அறிவு அப்படின்னு என்ன? நம்ம வந்து இப்போ வந்து ஹிஸ்டரி, ஜியாகிரபி, சயின்ஸ் இதை பற்றி புரிஞ்சுக்கிறது மட்டுமா? அது கிடையாது. அதெல்லாம் ஸ்கில்ஸ் தான். உண்மையான அறிவு நமக்கு தெரியும். பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்கு? உண்மையான அறிவு என்ன நினைக்கிறீங்க நீங்க? உண்மையான அறிவு என்பது என்ன? தெரிந்து கொள்ளுதல். பகவானுக்கு அன்பு பகவானுடைய தொண்டு அந்த செய்வது. எண்ண பகுதிகள் பகவானை பற்றி பகவானுக்கு சேவை முழுமையாக தெரிந்துக்கிறது தான் கிருஷ்ண அறிவு, இந்த சயின்ஸ் ஆஃப் காட். ஹரே கிருஷ்ணா. மெயின் அறிவு என்ன? கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள். நாம் இந்த ஆத்மா கிடையாது. நாம இந்த ஆத்மா, உடல் கிடையாது இல்லையா? இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கு இருக்கிற வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும். நம்ம வந்து கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் தெரிஞ்சிருக்கணும். மாதாஜி சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் பகவான் பின்ன பகுதிகள், அந்த அறிவு இருக்கு. ஸோ இதை தெரிந்து விட்டால் வந்து என்னாகும்? நமக்கு தெரியும் நம்மளுடைய நிலை இந்த பூமியில் மட்டும் இருக்கிறது கிடையாது. நம்ம வந்து பகவானிடம் சென்றடைய வேண்டும். பகவான் திருநாட்டுக்கு சென்று அவருக்கு சேவை செய்ய வேண்டும். முக்கிய சேவகனாக இருக்க வேண்டும். இந்த அறிவெல்லாம் வரும். இதுதான் வந்து நம்மளுடைய உண்மையான நிலை. அதுதான் நமக்கு இந்த மனித பிறவி, நமக்கு அரிதான மனித பிறவி நமக்கு கிடைக்கப்பட்டு. அது இல்லைன்னா என்ன? ஒரு பிரயோஜனம் இல்லை. அதுதான் வந்து கிளியராக சொல்லியிருக்காரு. ஏன்னா உபாசித்தோ யத் புருஷ பூரணா அப்படின்னா வழிபாட்டுக்குரிய ஆதி புருஷன் யாரு? பகவான். அவர் ஒரு தனிப்பட்ட நபர். இவங்க அருவவாதிகள் எல்லாம் சொல்ற மாதிரி பகவானுக்கு உருவம் இல்லைன்னு கிடையாது. அவருக்கு வந்து கண்டிப்பாக உருவம் உண்டுன்னு இந்த வழியாக நமக்கு தெரிகிறது. அறிவிருந்தாலும் திருப்தி இல்லை என்ற முக்கிய போதனைக்கு அவர் என்ன, அதுல இருந்து என்ன தெரியுது? பகவான் வந்து நிர்குணர் கிடையாது, அவருக்கு இது உருவம் உண்டு அப்படின்னு நமக்கு தெரிகிறது. ஸோ பராவரசேக அப்படின்னு என்ன? அனைத்து சக்திகளையும் கட்டுப்படுத்துறது. அதை நம்ம அப்போ பார்த்த மாதிரி அவருடைய ஆன்மீக சக்தியாலும் அவருடைய அபராசக்தி பௌதிக சக்தியினாலும் எல்லாம் அறிந்தவர், எல்லாவற்றின் சிருஷ்டியும் அவர் தான் அப்படின்ட்டு நமக்கு கிளியர். இது எப்படின்னா நம்ம வந்து கிருஷ்ணர் வந்து பொருளையும் ஆத்மாவையும் கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு இந்த பார்க்கும்போது என்னன்னா, இப்படி ஒரு குழந்தையானது வந்து அது என்ன, அதோடைய சட்டம் நம்ம வந்து அப்படி பண்ணு இப்படி பண்ணு சொன்னா அந்த குழந்தைக்கு வந்து கேட்கவே கேட்காது இல்லையா? ஸோ அது ஆனால் வந்து அவங்க வந்து பேரண்ட்ஸ், அவங்க அப்பா அம்மா அந்த குழந்தைய வந்து ரொம்ப நேசிக்கும். ஆனால் கட்டுப்பாட்டுகளை வந்து நேசிக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சக்தி, இந்த பக்தி இருக்கு இல்லையா? பக்தி வந்து உருவம் இருக்கிற பகவானிடமிருந்து நம்ம அந்த இன்டராக்ஷன் சரியா, ஏதாவது ஒரு ரசத்தில் அவரோடு ஒன்றும் பொழுதுதான் பக்தி பூர்ணமாக அது நம்ம நேசிக்க முடியும். மற்றதெல்லாம் நேசிக்க முடியாது, டெம்பரரி. அது மட்டும் மற்றதெல்லாம் துக்கத்தை தான் நமக்கு ஏற்படுத்தும். இது நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்க அதுதான் இந்த நம்ம இந்த ஜீவாத்மாக்கள். ஸோ மனசைவ விஸ்வம் சஜிதி அப்படின்னா தட் இஸ் அவர் பகவானுடைய ஆற்றல் எப்படின்னா சங்கல்பத்தாலேயே அவர் சிருஷ்டி இல்லையா? அவருக்கு வந்து உருவாக்க முடியும். அண்டங்கள் எப்படி உருவாகின்றன? பகவானுடைய சங்கல்பத்தினாலேயே வந்து அண்டங்கள் உருவாகின்றன. அதே மாதிரி அவர் தான் வந்து இதுல அவதி அத்தி 2 வார்த்தை சொல்லுது இந்த ஸ்லோகத்துல. பராமரிப்பவரும் அவர் தான், அழிப்பவரும் அவர் தான். ஸோ ஒரே பரம்பொருள் தான் இல்லை? அவர் தான், அவருக்கு நிகர் யாரும் கிடையாது. அதுதான் சிருஷ்டி ஸ்திதி லய அனந்தம். தட் இஸ் அவர் தான் கிரியேட்டர், அவர் தான் மெயின்டைனர், அவர் தான் வந்து டிஸ்ட்ரக்டர். 3 அவர் தான் அப்படின்னு கிளியரா சொல்றாங்க. பகவான் ஒரே நேரத்தில் சிருஷ்டி ஸ்திதி லயம் 3ஐயும் அவர் வந்து செய்கின்ற ஆற்றல் புரிந்தவர். அவர் வந்து யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை. ஸோ அதனாலதான் இந்த மாதிரி இருக்கிற அந்த உயர்ந்த பகவானை பற்றி யாருக்கு நன்றாக தெரியும்? நாரத முனிக்கு நன்றாக தெரியும். அப்போதான் அவர் இந்த வியாசர் ஏன் வந்து அதிருப்தி அடைந்தார்? அவருக்கு வந்து இந்த பௌதிக அறிவு மட்டும் போதாது இல்லையா? ஆனா தூய பக்தியின் மகிமையை வந்து குறைவாக அவருடைய இந்த வேதங்களா இருக்கட்டும், உபனிஷத்துகளா இருக்கட்டும், அவர் எழுதுனதுல அதுவரைக்கும் எழுதுனதெல்லாம் வந்து பூர்ணமாக பகவான் வந்து மகிமையை எடுத்து கூறவில்லை அப்படின்ட்டு. பகவான் மகிமை என்ன நம்ம பார்த்தோம் இல்லையா? இதெல்லாம் அவருடைய மகிமை. சிம்பிளா சொல்ல போனா அவருக்கு நிகர் யாரும் இல்லை, அவருக்கு மேலே யாரும் இல்லை. அந்த மாதிரி நிலையுள்ள பகவானை வந்து போதுமான அளவுக்கு அவருடைய குளோரிஸை எடுத்து கூறவில்லை. அதுக்கு எதுக்கு அந்த மாதிரி குளோரிஸை எடுத்து கூற வேண்டும்? நம்ம வந்து பகவானுடைய குளோரிஸ் எடுத்து கூறும்போது தான் பக்தர்களுக்கு அவர்களுக்குள்ள அடங்கி இருக்கிற அந்த பக்தி ரசமானது வந்து வெளிப்பட்டு மக்கள் வந்து பகவானில் சென்றடைகிறதுக்கு அந்த ஆர்வம் வந்து இன்னும் ஊர்ஜப்படும். ஸோ அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
இல்லை பகவானை சும்மா க்ளோரிஃபை பண்ண இருக்கிற அந்த இவங்கெல்லாம் இருக்காங்களே பொலிட்டீஷியன்ஸ், இல்லை இப்போ சில சன்னியாசிகள்னா அவங்கள நல்லா போட்டுன்னு நினைப்பாங்க. சும்மா போட்டுறது கிடையாது. மெயின் என்ன, அந்த மாதிரி பகவானை போட்டும்பொழுது பகவானில் லைக்கிறது, பகவானு திரும்பி செல்றது கூட ஊர்ஜம் உண்டாகும் எல்லாருக்கும். ஸோ அதுதான் மெயின். வியாசர் ஒரு விருத ஆத்மா. அவரு இந்த சின்ன மாதிரி இருக்கிற இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற ஆசை கிடையாது அவருக்கு. அவர் மக்கள் நன்மைக்காக தான் எல்லாம் எப்பவும் பாடுபடுகிறார். அதனாலதான் அவருக்கு இந்த கிரந்தங்கள் எல்லாம் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அதனால மக்களுக்கு பகவானில் அந்த பக்தி, பகவானில் பகவானிடம் செல்லக்கூடிய அந்த ஆசை, அந்த ஊதியத்தை கொடுக்கறதுக்கு தான் அவர் இந்த மாதிரி குழப்பம் அடைந்து அதுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நினைச்சிருக்கார். ஸோ இதனால என்ன ஆச்சு, நமக்கு தான் நம்ம இப்போ இந்த காலகட்டத்தில் வாழ்கிற நமக்கு தான் அது ஒரு பெரிய ஒரு வரம பிரசாதமாக இருக்கு. என்ன, பாகவதத்தை நமக்கு அளித்தார். ஸோ அந்த பாகவத்தை அளிக்கும் போது நமக்கு என்ன, உண்மையான திருப்தி அடைகிறது. நமக்கு கிளியரா தெரியுது, பக்தியே உண்மையான திருப்தி. ஸோ புலமை கிடையாது முக்கியமானது, பக்தி தான் உன்னதம் அப்படின்ட்டு நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஸோ இந்த பக்தி இல்லாத எந்த அறிவும் நமக்கு பூர்ணத்தை நமக்கு அளிக்காது, பூரணத்துவம் அடையாது. அடையாது. நமக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஸோ வியாசதேவன் மகிமையை பார்த்தோம். என்னன்னா, தட் இஸ் ஒரு ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குரு அந்த சிஷ்யனுக்கு தகுதி இருக்கான்னு பார்த்து அந்த தகுதிக்கு ஏற்ப தான் உபதேசமே கொடுப்பார். ஸோ நாரதர் வியாசதேவரின் தகுதியை அறிந்தவர். அந்த தகுதிக்கு ஏற்ப வியாசதேவர் நாரதருக்கு உபதேசம் கூறார். நம்ம படிக்க போறோம். நம்ம இந்த சாப்டர் ஃபுல்லாமே அதுதான் இல்லையா, நாரதர் வியாசதேவருக்கு உபதேசம் பண்றது பார்க்க போறோம். ஸோ இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு என்ன நமக்கு கிளியரா மெயின் மெசேஜ் என்ன, பகவானின் ஆற்றல், பகவானை பற்றி இருக்கிற நிலை, பகவானுக்கு நிகர் யாரும் இல்லை, அவருக்கு மேலும் யாரும் இல்லை, அதை பற்றி நமக்கு தெரிந்தது. அப்பேற்பட்ட பகவானை நாரதர் முனி நன்கு அறிந்திருந்தார். அப்பேற்பட்ட நாரதர் முனி நம்ம வியாசருக்கு உபதேசம் அவர் கொடுக்க போகிறார். அது நம்ம பாக்கி இருக்கிற ஸ்லோகத்துல இதெல்லாம் பார்க்க போறோம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம இந்த மெசேஜோட நம்ம செஷன் எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இது பார்த்தீங்கன்னா பாகவதத்தில் நம்ம 1.1.3 பார்த்தோம். நிகம கல்பத்தரோர் கலித்தம் பலம் சுகமுகாத் அமிர்த திராவ சம்யுதம் அப்படின்னு என்ன, ஸ்ரீமத் பாகவதம் தான் வேத மரத்தின் பழுத்த கனியாகும். வாழ்க்கையின் இறுதி வெற்றி எது, பகவான். இது பாகவதம், கிருஷ்ண பக்தி. அந்த சிந்தனையை நம்ம மனதில் வைத்துக்கொண்டு நம்ம இன்னைக்கு என்னுடைய செஷன் நம்ம எண்ட் பண்ணிடலாம். ஏதாச்சும் டவுட் இருந்தா பேசலாம். 2 minutes. ஹரே கிருஷ்ணா. ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஏதாச்சும் ஷேர் பண்ண விரும்புறீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த ஸ்லோகத்துடைய மெயின் பாயிண்ட் என்ன, மெயின் பாயிண்ட் என்ன, படைத்து காத்து அழிப்பவராக பகவான் தான். அவருடைய தொண்டு செய்தாதான் நம்மளுடைய இதானது பூர்ணத்துவம் அடையும் அப்படிங்கிறது. யாருமே கிடையாது, அவர்தான் பரிபூர்ணமானவர். அது ரொம்ப முக்கியம். அவர்தான் பூர்ணமானவர், பரிபூர்ணமானவர் அவர். ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், ஒரு குரு சிஷ்யர் ஒரு தகுதி சிஷ்யர்களுக்கு தான் அந்த குரு சொல்லிக் கொடுக்க முடியும். தகுதி இல்லாத சிஷ்யர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட தகுதி வாய்ந்தவர் தான் வியாசர். அவருக்கு நாரதர் நாரதரும் ஒரு குரு. பிரேமா மாதாஜி என்ன சொல்ல வந்தீங்க? அதான் அவருக்கு ஒரு தெய்வீகமான ஐஸ்வர்யங்கள் அடங்கி இருக்கு. அதுல ஒரு பகுதி கூட அடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த நினைவுகளை நம் மனதில் வைத்துக்கொண்டு பக்தியில் நாம் மூழ்க வேண்டும். அதற்கு பாகவதம் ஒரு முக்கியமான வழி நமக்கு அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. ஸோ நித்தியம் பாகவத சேவை, எல்லாரும் பாகவதத்தை நித்தியமாக நாம் கேட்டு அதை வழி நடக்க பார்க்கணும் நம்ம. ஓகே, அவருக்கு சமமானவரும் இல்லை, அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை, அவருக்கு மேலே யாரும் கிடையாது. ஓகே, ஸோ நமக்கு இதோட நம்ம இன்னைக்கு ஸ்டாப் பண்ணலாமா?
மாதாஜி வந்தாச்சா? அதிகா மாதாஜி வந்திருக்காங்க பிரபுஜி. வந்தாச்சுல்ல? ஹரி வெரி குட். அப்போ மாதாஜியை ஹோஸ்ட் பண்ணட்டுமா மாதாஜி? ராதிகா மாதாஜி. ஓகே. விஜயகுமாரி மாதாஜி உங்களை ஹோஸ்ட் பண்ணட்டுமா? எஸ் பிரபுஜி, பண்ணுங்க பிரபுஜி. ஓகே. ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டுங்களா? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க மாதாஜி. பண்ணிருக்கேன் பிரபுஜி. எஸ் ஓகே பிரபுஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். எஸ் பிரபுஜி. தேங்க்யூ வெரி மச். எல்லாருக்கும் Hare நன்றி. Krishna. ஹரே கிருஷ்ணா. குட் மார்னிங். Hare ஹரே Prabhu, கிருஷ்ணா recording, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna, Prabhu, recording is going on. Stop பண்ணிடுங்க. Yeah. Sorry, could not Yeah. unmute. Hand No, it's okay.